நோய் புதுசாக வந்திருக்கு. நான் மத்தியானம் ஒரு 2 மணியே போல் 2 மணி 3 மணிலேருந்து நம்ம ஆட்டை பார்க்கணும். ஒவ்வொரு ஆடாக அது மேயுதா மேயாமல் நிற்குதா அசை போடுதா என்னன்னு பார்க்கணும். அந்த சாயந்தரம் நேரத்தில் தான் நம்ம அதை பார்க்க முடியும். அப்படி மேயாமல் வந்து 3 மணிலேருந்தே மேயாது முடியாமல் இருக்கும் வர ஆடு. அப்படி முடியாமல் மேயாமல் இருந்துச்சுன்னா அதை பார்த்து எதனால் மேயாமல் இருக்கணும்னு பிடிச்சி பார்த்தாவே எங்களுக்கு தெரியும். வலுப்புனால இருக்கா, இல்லை காய்ச்சலில் மேயாமல் இருக்கேன், இல்லை நெல்லை தின்னுட்டா ஒரு மாதிரியா நிற்கும். அது எங்களுக்கு பார்த்தா தெரியும். அதுக்கு பார்த்துட்டோம்னா அதுக்கு தகுந்த ஊசியை நாங்கள் உடனே போட்டுருணும். இல்லைன்னா அது பெருசாக உயிர் சேதம் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை 3 மணிலேருந்து சாயந்தரம் 3 மணிலேருந்து ஒவ்வொரு ஆடாக பார்க்கணும். இந்த ஆடுகள் வந்து எதனால பாதிப்பு உண்டாகும்? ஏன்னா நிறைய பட்டியல வந்து பாதிப்பு உண்டாகி நிறைய ஆடு செத்து போச்சு. இப்போ அம்மை நோயெலாம் வந்துச்சுன்னா மொத்தமாக போனாலும் போனால் தானே மொத்தமாக போயிடும். அதனால தான் இது வாக்கோளாறுன்னு ஒரு நோய் இருக்குது. அது வந்தாலும் 50 100 போனாலும் போனாதான். அதுக்காக தான் நம்ம 3 மாதம் கண்டினியூவாக